எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழ் அதிகாரம். நான் உங்கள் பூங்குடி. இன்றைக்கி நாம் இந்த காணொளி மூலமாக மடல் ஏறுதல் அல்லது மடல் ஊறுதல் அதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது காதல் தோல்வி அடைஞ்ச ஒரு ஆண் அவர் காதலித்த அந்த பெண்ணையே மனம் முடிச்சுக்கிறதுக்காக ஓரறிய செய்யக்கூடிய ஒரு செயல் தான் மடல் ஏறுதல். பனை மட்டை இருக்கீங்க இல்லையா, அந்த பனை மட்டையில் ஓரங்களெல்லாம் முள்ளு முள்ளான மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். அந்த பனை மட்டையால் ஒரு குதிரை ஒன்று செஞ்சு அதோட கீழ்ப்பகுதியில் ஒரு உருளை சக்கரம் போன்ற ஒரு அமைப்பில் உருளை ஒன்று கட்டி வச்சுருக்காங்க. இது கூட கிழி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு துணி ஒன்றையும் வச்சுருக்காங்க. அதாவது அந்த கிழின்ற துணியில் என்ன இருக்குன்னா, அந்த தலைவி, அந்த காதலிச்சார் இல்லையா, அந்த பெண்ணோட உருவத்தை வரைஞ்சிருப்பாங்க. இதை வச்சுக்கிட்டு நம்ம தலைவர் என்ன பண்ணுறாருன்னா, நாற்சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நாற்சந்தினா 4 தெருக்கள் சந்திக்கிற ஒரு இடம். அந்த நாற்சந்தியில் ஊரார் எல்லாரும் இருக்க மாதிரியான ஒரு இடம். அங்கே என்ன பண்ணுறாருன்னா, அவர் உடம்பு முழுவதும் சாம்பல் பூசிக்கிறாரு. இது யாருமே செய்யாத ஒரு செயல். யாருமே அச்சப்படுற நாணப்படுவாங்க இல்லையா, வெக்கப்படுவாங்க, இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன், அந்த மாதிரியான ஒரு செயல் தான் இந்த மடல் ஏறுதலும். அதாவது சாம்பலை பூசிக்கிட்டு பூளைப்பூ, ஆவாரம்பூ, எருக்கம்பூ, இந்த 3 வகையான மாலையும் யாருமே அணிஞ்சிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த தலைவர் சாம்பலை பூசினது மட்டும் இல்லாமல் இந்த 3 வகையான பூவால் செஞ்ச ஒரு மாலையும் அவர் போட்டுக்கிறாரு. போட்டுக்கிட்டு அந்த குதிரை மேலே ஏறி உட்காந்துக்கிறாரு. இப்போது அவரோட நண்பர்கள், இந்த ஊர்க்காரங்க எல்லாருமே சேர்ந்து அந்த குதிரைக்கு கீழே இருக்கிற அந்த உருளை ஒன்று சொன்னேன் இல்லையா, சக்கரம் போன்ற அமைப்பு, அதை இழுத்துக்கிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி அவர் சுற்றி வரும்போது அவர் என்ன பண்ணுவாருன்னா, அந்த காதல் தோல்வி அடைந்த அந்த ஆண், குதிரை மேலே இருக்கிற அந்த ஆண், அவரோட காதலியோட அந்த துணி ஒன்று கையில் வச்சுருப்பார் இல்லையா, அந்த கிழின்னு சொன்னால அந்த துணியை தான் அவர் வச்சுக்கண்ணு எடுக்காமல் பார்த்துக்கிட்டே வருவார். அது மட்டும் இல்லைங்க, அவர் காதலியை பற்றின பாடல்களும் பாடிக்கிட்டே வருவாருன்னு சொல்கிறாங்க. அப்போ அவருக்கு வேறு எந்த நினைப்புமே இருக்காதாங்க. அதாவது வெயில், மழை, ஏன் தீயே கூட அவரை தீண்டினா கூட அவருக்கு அது தெரியாது. அந்த அளவுக்கு அவர் காதலியை நினச்சி உருகி பாடிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பேர் தான் மடலேறுதல். சரிங்க, இப்போ இந்த மடலேறுதல் மூலமாக என்ன கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்படி அவர் மடல் ஏறுறதுனால என்ன ஆகும்னா, ஊரறிய தானே இதை செய்கிறாரு. அதனால் என்ன ஆகுதுன்னா, ஊர்க்காரங்க எல்லாருக்கும் அவரோட காதலை பற்றி தெரிய வருது. இந்த அளவுக்கு காதலிக்காக அவர் செய்யும்போது இந்த ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சம்மந்தப்பட்ட பெண் வீட்டில் போயிட்டு உங்கள் பொண்ணை இந்த பையனுக்கு மனம் முடிச்சு தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதுதான் மடல் ஏறுதல்னால அந்த தலைவனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி. இப்படி செய்யும்போது பெற்றோர்கள் மறுத்தா கூட ஊர்க்காரங்க எல்லாம் சேர்ந்து அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படியோ அந்த காதலனால் அந்த பெண்ணை மனம் முடிக்கவில்லை அப்படின்னா அவர் திரும்ப மடல் ஏற மாட்டாருங்க, அவரோட உயிரை மாச்சிக்குவார். எந்த காரணத்தை கொண்டும் ஒரு தடவை மடலேறின ஒரு ஆண் மற்றொரு தடவை மடலேற மாட்டார். இதுதாங்க மடலேறுதலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இது தவிர இந்த மடலேறுதலில் இருக்கிற பிற கவனிக்க வேண்டிய தகவல்கள் என்னென்னா, பெண்கள் மடலேறுவது இல்லை. இதுதாங்க, ஆண்கள் மட்டும்தான் மடலேறுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த திருமங்கை ஆழ்வார் அப்படின்ற ஒருத்தங்க இறைவன் மீது கொண்ட அளவு கடந்த ஒரு பக்தியால் இறைவனை தலைவனாக பாவித்து அவங்கள தலைவியாக பாவித்து நூல் எழுதியிருக்காங்க. 2 நூல் இருக்குங்க, பெரிய திருமடல், சிறிய திருமடல், இந்த 2 நூல் எழுதியிருக்காங்க. ஆனால் பெண்கள் நேரடியாக மடல் ஏறினது கிடையாதுங்க. இந்த மடல் ஏறுதலில் 2 இருக்குங்க. ஒன்று மடல் கூறல், இன்னொன்று மடல் விலக்கல். அதாவது மடல் கூறல் அப்படின்னா என்னென்னா, இந்த தலைவன், அதாவது அந்த காதலன் மடலேற போகிறேன், நான் மடலேறணும், நான் மடலேற போகிறேன், உனக்காக நான் மடலேறி உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவி கிட்ட சொல்கிறது. இதில் மடல் விலக்கல்னா என்னென்னா, அந்த தலைவி அதுக்கு பதில் சொல்கிறாங்க, வேண்டாம், நீங்கள் மடல்லாம் ஏறாதீங்க, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி தலைவி அதை மறுக்கிறாங்க. இதுதான் மடல் விலக்கல். இந்த 2 பற்றியும் எதில் சொல்லியிருக்காங்கன்னா, நம்பி அகப்பொருள் அப்படின்ற நூலில் இந்த 2 விஷயத்தை பற்றியும் சொல்லியிருக்காங்கங்க. இது தவிர இன்னும் மடலேறுதலை பற்றி சொல்லணும்னா, திணைகள் அப்படின்னு சொல்லுவோம்ல, கைக்கிளை, பெருந்திணை, இந்த 2 திணைக்கும் மடலேறுதல் பொருந்தும். கைக்கிளை திணையில் என்னென்னா, தன்னை விரும்பாத ஒரு பெண்ணுக்காக, அதாவது ஒரு தலை காதல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு காதலுக்காக ஒரு ஆண் மடலேறுவது. இன்னொன்று பெருந்திணை. பெருந்திணைக்கு எது பொருந்தும்னா,
காதல் வந்து கைகூடாத நிலையில் 2 பேருமே விரும்பியிருப்பாங்க. ஆனால் அவங்க காதல் வந்து ஏதோ ஒரு ரீசன்னால் கைகூடாமல் போயிருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் அந்த ஆண் வந்து மடலேறி அந்த பெண்ணை வந்து மணம் முடிக்கிறாரு. இதுதான் பெருந்திணைக்கான மடலேறுதல். இது மட்டும் இல்லைங்க, திருக்குறளில் கூட மடலேறுதல் பற்றின குறள் இருக்குங்க. குறள் எண்களை நான் இங்கே உங்களுக்காக சொல்கிறேன். என்னோட காணொலியில் அந்த குறள்களையும் நான் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. குறள் எண் 1131, 1132, 1133, 1136, 1135 மற்றும் 1137 இந்த குறள்களெல்லாம் வள்ளுவர் மடலேறுதலை பற்றி கூறியிருக்காருங்க. இது மட்டும் இல்லைங்க, மேலும் அகநானூறு, குறுந்தொகை, நற்றிணை இந்த பாடல்கள்லையும் மடலேறுதலை பற்றி கூறியிருக்காங்கங்க. இவ்வளோதாங்க பழந்தமிழரோட மடல் ஏறுதல் அப்படின்ற ஒரு பழக்க வழக்கம். இதில் உங்களுக்கு ஏதேனும் ஐயங்கள் இருந்தாலோ, இல்லைன்னா நான் சொன்ன கருத்துக்களில் ஏதாவது திருத்திக்க வேண்டிய தகவல் இருந்தாலோ, இல்லைன்னா நான் மடலேறுதலை பற்றி ஏதாவது சொல்ல தவறிய கருத்துக்கள் அப்படி ஏதாச்சும் இருந்தாலோ, உங்களோட தகவல்களை மறக்காமல் கீழே இருக்கிற கருத்து பெட்டியில் பகிர்ந்துக்கோங்க. அல்லது innocent.world.hp@gmail.com அப்படின்ற முகவரிக்கு மின்னஞ்சல் மூலமாகவும் உங்களோட தகவல்களை தெரிவிக்கலாம். மீண்டும் வேற ஒரு தமிழர் பழக்க வழக்கத்தில் நம்ம தமிழ் அதிகாரத்தில் பார்க்கலாம். இன்னும் இதே மாதிரியான பல காணொளிகளை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு நீங்கள் அளிக்கிற பேராதரவு தான் எனக்கு உதவியாக இருக்கும். உங்களோட ஆதரவை எனக்கு தெரிவிக்க சப்ஸ்கிரைப் பட்டன் மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பட்டனை கிளிக் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.